Welcome to Task Education Channel. In the video, we have 11th Standard Computer Science English Medium Book Chapter 14 Classes and Objects. In the chapter, kaana book back answers paathirukkom. So in the chapter kaana part 2 video already part 1 video upload pannirukken and the video oda continuation in the video va paarenga. Section D kaana answer paathiralam. First question, mention the differences between constructor and destructor. Page number 244 la in the question kaana answer irukku. Illa pathina characteristics of destructors um characteristics of constructors um irukku. So idhudhan vandu idu rendu thoda difference me seringla. So idhula vandu neenga edhula vandu differentiate agudho adha vandu neenga pannalam. Ipo for example first way pathina the name of the constructor must be same as that of the class. Inga destructor la pathina ingeyum destructor ku same name da, but it should be prefixed by the tilde symbol. That is the difference. Destructor is the arguments, but constructor there can be arguments. That is the return type. And the constructor is parameter list. Destructor is the arguments. That is the destructor cannot be overloaded, but constructor is overloaded. So, in the points, the difference is the differentiation. At the second question, define a class resort with the following description in C++. Abdin solita namak the class or a description kuturkanga, class or a pair when the resort nerkunum, other than the private members on the declare panano, so either on the R, N, O, either on the room number on the store panda kana variable, name abdin rather the username store panda kana variable, the couple of charges, days abdin rather the elame on the private members are declared panna vendiya variables. Apra compute abindra oru function vandu declare panna sol define panna solirukanga. So adula pathina andha function kulla calculation eduthanum adha total amount calculate pananum. So total amount eppadi irukano abina days into charges, so ethra naal thangraangalo that into the charges adu vandu calculate pananum. And the total amount vandu 11000 exit agura pachathla total amount kuda nama vandu 1.02 abindra percentage vandu nama include panni charges vandu calculate. So, this is the calculation part of the function. Then, public members are the two functions declared. One is the get info method, and one is the disp info method. So, get info method is the inputs and disp info method is the inputs plus calculate panna total amount. This display the statements in the disp info. So, this is program. So online C++ compiler la the program type and execute panni kaatren. So namakku vandu kodutha class name vandu resort, seringla. So class resort appdi ezhudirukom and adula vandu private members solitte or 4 data members koduthirukanga and or member function um koduthirukanga. So enna la data members pathina r n o room number store pandradhukaga or variable, so adu integer data type a declare panirken. And customer name vandu store pandradhukaga or string variable. So character name of 30 abdinsolator. This is a character array. Adutha vandu charges vandu input vaangalum, so adukku vandu or float data type vandu declare panirken. And kadasiya pathina days. In the days la vandu number of days vandu nama input vaangalum, so adu vandu integer la nama store panna porom. So inda 4 data variables vandu declare panna piragu nama compute yum vandu declare pannanum. So compute oda function la nama enna pananum total amount vandu calculate pananum. So adukkaga nama tot abindra or variable use pannirken. So adu vandu nama 1.02 abindra float number la calculation la varadnala na adu float ave declare pannirken seringla. So and the total eppadi calculate pananum days into charges da vandu total amount appdin solirukanga. And and the total calculate panna peragu adoda amount vandu 11000 vara exceed aachuna, adhu greater than 11000 a irundhuchuna, then total value will be, total amount will be 1.02 into 2 days into charges abin namu koduthirukanga. So adha vandu na if statement la ezhudirken. And in the compute pathina vandu calculate panni ange print pandra maari da irukku, adu return pannanum abin engiyume mention pannala. So adanalam vandu return type void in potittu nama calculate pandra total nama ingiye print pandra maari co statement ezhudanum. சரியா ஏனா இந்த டோட்டல் அப்படிங்கிறது நம்ம வெளியில டிக்ளேர் பண்ண கூடாது, நமக்கு பிரைவேட் மெம்பர்ஸ் 4 தான் கொடுத்திருக்காங்க. சோ இந்த டோட்டல நாம இங்க டிக்ளேர் பண்ண கூடாது, அதுக்கு பதிலா இந்த டோட்டலோட ஸ்கோப் எதுக்குள்ள இருக்கும்னா இந்த மெம்பர் ஃபங்ஷனுக்குள்ள மட்டும் தான் இருக்கும். சோ இங்கேயே அத யூஸ் பண்ணி இங்கேயே நம்ம வந்து பிரிண்ட் பண்ணிடணும். சோ அதுக்கான சிஓ ஸ்டேட்மென்ட்டை நான் இங்க எழுதி இருக்கேன்.
அதன் பிறகு பப்ளிக் மெம்பர்ஸ் சொல்லிட்டு ரெண்டு மெம்பர் ஃபங்க்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க, கெட் இன்ஃபோ அப்புறம் டிஸ்ப் இன்ஃபோ சொல்லிட்டு. ஸோ கெட் இன்ஃபோவில் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இன்புட் வாங்குறதுக்கான சீன் ஸ்டேட்மெண்ட்ஸ் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நாலு டேட்டா வேரியபிள்ஸ்க்கும் நம்ம வந்து இன்புட் வாங்கணும், சீன் நேம், சீன் ரூம் நம்பர், சீன் சார்ஜஸ் அண்ட் சீன் டேஸ். ஸோ அதுக்கான கரஸ்பாண்டிங் சிஓ ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம என்டர் நேம், என்டர் ரூம் நம்பர், என்டர் சார்ஜஸ், என்டர் நம்பர் ஆஃப் டேஸ் சொல்லிட்டு சிஓ ஸ்டேட்மெண்ட்ஸாக எழுதி அதன் பிறகு அதுக்கான இன்புட்டை நம்ம வாங்கிடும். இது எல்லாமே வந்து கெட் இன்ஃபோல எழுதணும். அதன் பிறகு டிஸ்ப் இன்ஃபோல என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்பிளே பண்ண சொல்லியிருக்காங்க, இன்க்ளூடிங் தி டோட்டல் அமௌண்ட் இல்லையா. ஸோ டிஸ்பிளே இன்ஃபோக்குள்ள நம்ம எழுத வேண்டியது சிஓ ஸ்டேட்மெண்ட்ஸ். இதில் நம்ம நேம், ரூம் நம்பர், சார்ஜஸ், நம்பர் ஆஃப் டேஸ் எல்லாமே அந்த வேரியபிள்ஸ் கொண்டு நம்ம பிரிண்ட் பண்ணிடுறோம். அண்ட் நம்ம டோட்டல் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு கம்ப்யூட் மெத்தட் எழுதணும் இல்லையா, அதை வந்து இதுக்குள்ளே நம்ம கால் பண்ணணும். ஸோ இது எக்ஸிக்யூட் ஆகும்போது இது பிரிண்ட் பண்ண பிறகு இந்த கம்ப்யூட் ஃபங்க்ஷனுக்கு கண்ட்ரோல் போகும், அங்கே வந்து டோட்டல் கால்குலேட் ஆகி அங்கேயே பிரிண்ட் ஆகிடும் சரியா. ஸோ இது எல்லாமே வந்து கிளாஸ்க்குள்ளே டிக்ளேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கிளாஸ் வந்து இங்கே க்ளோஸ் பண்ணி நம்ம செமி கோலன் போட்டாச்சு. கிளாஸ் டிஃபைன் பண்ண பிறகு நம்ம மெயின் ஃபங்க்ஷன் எழுதுகிறோம். ஸோ இன்ட் மெயின் அப்படின்றது இங்கே எழுதியிருக்கோம். ஸோ மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ள நாம இந்த கிளாஸ்க்கான ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறோம். ஸோ ரிசோர்ட் அப்படின்றது கிளாஸ் நேம், பக்கத்தில் எழுதியிருக்கிறது அந்த ஆப்ஜெக்ட் நேம். ஸோ ஆர் அப்படின்ற ஆப்ஜெக்ட் நேம் எழுதியிருக்கேன். ஸோ இந்த ஆப்ஜெக்ட் வேரியபிளை வச்சு நாம இந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையுமே கால் பண்ண முடியும். ஸோ நாம ஃபஸ்ட்டு கெட் இன்ஃபோ மெத்தடை கால் பண்ணுறோம். ஸோ கால் பண்ணி நம்ம அதற்கான வேரியபிள்ஸ்க்கான இன்புட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிடுறோம். அதன் பிறகு டிஸ் இன்ஃபோ கால் பண்ணுறோம். ஸோ டிஸ் இன்ஃபோவில் இந்த வேரியபிள்ஸ் நம்ம வாங்கணும் இல்லையா, அந்த இன்புட்ஸ் எல்லாமே டிஸ் டிஸ்பிளே ஆகிட்டு அதன் பிறகு கம்ப்யூட்டர் வந்து கால் பண்ணது. இது உள்ளே நம்ம கம்ப்யூட் கால் பண்ணோம். ஸோ இங்கேருந்து கண்ட்ரோல் மேலே போகும். ஸோ கம்ப்யூட்டரில் போயிட்டு அங்கே வந்து டோட்டல் கால்குலேட் ஆகி டோட்டலும் வந்து பிரிண்ட் ஆகிடும் சரிங்களா. ஸோ அதன் பிறகு நம்ம இந்த மெயின் ஃபங்க்ஷனை விட்டு வெளியில் வரதுக்கு ரிட்டர்ன் ஜீரோ ஸ்டேட்மெண்ட் எழுதியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கான தேவைப்படுற ப்ரோக்ராம், அதாவது அவங்க கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனுக்கு நாம் எழுதக்கூடிய கிளாஸ் ப்ரோக்ராம் வந்து இதுதான். ஸோ இதோட அவுட்புட் பார்க்கலாம் நம்ம. ஸோ என்டர் நேம் கேட்குது. ஸோ நான் ஜஸ்ட் கிவ் எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு மட்டும் நான் இன்புட் கொடுக்குறேன் நேம்க்கு. அதன் பிறகு என்டர் ரூம் நம்பர் கேட்குது. ஸோ நூ ரூம் நம்பர் ஃபைவ் அப்படின்னு கொடுக்குறேன். அதன் பிறகு என்டர் சார்ஜஸ் கேட்குது. ஸோ நான் வந்து 1000 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜஸ் போடுறேன். அண்ட் நம்பர் ஆஃப் டேஸ் கேட்கும்போது நான் 12 டேஸ் அப்படின்றது இன்புட் கொடுக்குறேன். ஸோ இது எல்லாம் கொடுத்து நம்ம என்டர் கொடுத்த உடனே நமக்கு அவுட்புட் இங்கே பிரிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். நேம் வந்து எக்ஸ் ஒய் இசட் கொடுத்தோம், ரூம் நம்பர் வந்து ஃபைவ் அப்படின்றது கொடுத்தோம், சார்ஜஸ் வந்து 1000 கொடுத்தோம், நம்பர் ஆஃப் டேஸ் வந்து 12 அப்படின்றது பிரிண்ட் ஆயிருக்கு. அதன் பிறகு கம்ப்யூட் ஸ்டேட்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து கால் ஆயிருக்கு. கம்ப்யூட் ஃபங்க்ஷனில் நம்ம சொன்ன மாதிரி டோட்டல் பார்த்தீங்கன்னா 11,000 ஜாஸ்தி வருது, ஐ மீன் 12,000 வரும். ஸோ இஃப் ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகிட்டு 1.02 × 12 வரும்போது நமக்கு டோட்டல் பில் என்ன ஆகும்னா 12 to 40 அப்படின்றது பிரிண்ட் ஆகணும். ஸோ அந்த சிஅவுட் ஸ்டேட்மெண்ட் தான் இங்கே பிரிண்ட் ஆயிருக்கு சரிங்களா. ஸோ திஸ் வில் பி அவுட்புட் ஆஃப் தி ப்ரோக்ராம். ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ரைட் தி அவுட்புட் ஆஃப் தி ஃபாலோயிங் சொல்லிட்டு நமக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஷ் இன்க்ளூட் ஐ ஹோஸ்டிம் யூசிங் நேம் ஸ்பேஸ் எஸ்டிடி. இங்கே கிளாஸ் அப்படின் வந்து ஸ்டூடெண்ட் அப்படின்ற கிளாஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது உள்ள ஆர்என்ஓ அண்ட் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியபிள்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ப்ரைவேட்டாக பப்ளிக் ஸ்பெசிஃபை பண்ணல, பட் நான் ஞாபகம் வச்சுக்கோங்க எதுவுமே ஸ்பெசிஃபை பண்ணாத போது டீஃபால்ட்டாக கிளாஸ்க்குள்ளே டிக்ளேர் பண்ணுற வேரியபிள்ஸ் எல்லாமே ப்ரைவேட்டாக தான் எடுத்துக்கும் சரிங்களா. ஸ்ட்ரக்சர் கொண்டு டிக்ளேர் பண்ணுற வேரியபிள்ஸ் பப்ளிக் எடுத்துக்கும், கிளாஸ்க்குள்ள டிக்ளேர் பண்ற வேரியபிள்ஸ் எல்லாமே வந்து பிரைவேட்டா எடுத்துக்கும், நம்ம ஸ்பெசிஃபை பண்ணல அப்படின்னா ஓகே. அப்புறம் பப்ளிக்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்டர் எழுதியிருக்காங்க. ஒரே ஒரு கன்ஸ்ட்ரக்டர், பேராமீட்டரைஸ் கன்ஸ்ட்ரக்டர் ஆர் எம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆர்குமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறாங்க. அதை வந்து ஆர்என்ஓலையும் மார்க்ஸ்லையும் வந்து நமக்கு ஸ்டோர் பண்ணிடுறாங்க ஓகேவா. அதன் பிறகு பிரிண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் எழுதியிருக்காங்க. இதில் வந்து நம்ம இன்புட் கொடுத்த மார்க்ஸ் கூட 30 ஆட் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு நேம், ரோல் நம்பர், மார்க்ஸை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நேம் வந்து பாரதி அப்படின்னு டிஃபால்ட்டாக பிரிண்ட் பண்ணிடுற மாதிரி வச்சுட்டாங்க இன்புட் வாங்காமல். ரோல் நம்பர் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் மார்க்ஸ் வந்து நம்ம இன்புட் வாங்கின மார்க்ஸ் கூட 30 ஆட் ஆகிட்டு அதன் பிறகு மார்க்ஸ் ஆனது பிரிண்ட் ஆகும். ஸோ மெயின் ஃபங்க்ஷனில் ஸ்டூடெண்ட் எஸ் ஆஃப் 14,20 சொல்லிட்டு ஒரு பேராமீட்டர் கொடுத்து இந்த கன்ஸ்ட்ரக்டர் கால் பண்ணி ஒரு ஆப்ஜெக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு எஸ் டாட் பிரிண்ட் டீட்டெயில் சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுறாங்க அண்ட் சிஓ ஸ்டேட்மெண்ட்டை பேக் டு மெயின் வரும்.
ஸோ இது எக்ஸிக்யூட் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஸோ ஃபஸ்ட்டு மெயின் ப்ரோக்ராம்லேருந்து தான் வந்து எக்ஸிக்யூஷன் ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட் ரெடி ஆகிடும். ஸோ ஆப்ஜெக்ட் கால் பண்ணும்போது கன்ஸ்ட்ரக்டர் கால் ஆகும். ஸோ 14 and 70 அப்படின்றது நமக்கு கன்ஸ்ட்ரக்டராக கால் இங்கே கால் ஆகும். ஸோ ஆரில் வந்து 14ம் எம்மில் வந்து 70ம் வரும். இதுக்குள்ளே போகும்போது சி அவுட் கன்ஸ்ட்ரக்டர், ஸோ அவுட்புட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்றது பிரிண்ட் ஆகும். அதன் பிறகு 14 அப்படின்றது RNO-லையும் 70 அப்படின்றது மார்க்ஸ்லேயும் வந்து ஸ்டோர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஆகும்னா, எஸ் டாட் பிரிண்ட் டீடைல்ஸ் அப்படின்ற அந்த ஃபங்க்ஷன் நம்ம கால் பண்ணுறோம். ஸோ கால் பண்ணும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எக்ஸிக்யூட் ஆகும். மார்க்ஸில் வந்து ஆல்ரெடி 70 இருக்குது. 70 + 30 நமக்கு 100 அப்படின்றது மார்க்ஸில் ஸ்டோர் ஆகிடும். அதன் பிறகு இந்த சி அவுட்லாம் பிரிண்ட் ஆக போகுது. ஸோ நேம் வந்து பாரதி, தென் ரோல் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம 14 அப்படின்னு கொடுத்தோம், அது அப்படியே பிரிண்ட் ஆகிடும். மார்க்ஸில் வந்து நமக்கு 70 தான் இன்புட் கொடுத்தோம், அதுதான் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். பட் ஸ்டில் இங்கே 70 அப்படின்றத நம்ம 13 மாற்றிட்டோம், +13 மாற்றிருக்கோம். ஸோ மார்க்ஸ் வில் பி 100 நவ். ஸோ மார்க்ஸ்ன்றது 100 அப்படின்றது பிரிண்ட் ஆகும். அதன் பிறகு இது கீழே இருக்க ஸ்டேட்மெண்ட் பேக் டு மெயின் அப்படின்ட்டு இதுவும் வந்து பிரிண்ட் ஆகிட்ட பிறகு தான் ரிட்டர்ன் 0 ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இந்த ப்ரோக்ராமோட அவுட்புட் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், மெயின் இந்த ஃபஸ்ட் ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆகுது. ஸோ ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆகும்போது கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்றது பிரிண்ட் ஆகும். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆயிருக்கு. அதன் பிறகு வேல்யூஸ் எல்லாமே ஸ்டோர் ஆகிடும். அதன் பிறகு எஸ் டாட் பிரிண்ட் டீடைல்ஸ் போகும்போது இங்கே இருக்க ஸ்டேட்மெண்ட்ஸ் பிரிண்ட் ஆகும். ஸோ நேம் பாரதி பிரிண்ட் ஆயிருக்கு. ரோல் நம்பர் 14 கொடுத்தோம், அதுவும் பிரிண்ட் ஆயிருக்கு. மார்க்ஸ் வந்து 70 + 30 100 மாறிக்கும். ஸோ மார்க்ஸ் வந்து 100 பிரிண்ட் ஆயிருக்கு. அதன் பிறகு கண்ட்ரோல் இங்கே வந்துடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த சிஓ ஸ்டேட்மெண்ட் பேக் டு மெயின் இருக்கு. ஸோ அந்த பேக் டு மெயின் அதுவும் வந்து பிரிண்ட் ஆகிடும். அதன் பிறகு தான் வந்து மெயின் வந்து எண்ட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து அவுட்புட். இதை கரெக்டாக எழுதிக்கோங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்டர் அந்த சி வந்து கேப்டன்னா அதே மாதிரி தான் பிரிண்ட் ஆகும். டபுள் கோட்ஸ்குள்ளே எப்படி இருக்கோ அதை அப்படியே எழுதணும், சரிங்களா? மாற்றிடாதீங்க. இங்கே பாருங்கள், நேம் பாரதி. ஸோ இந்த இடத்துல நேம், இந்த இடத்துல ஸ்பேஸ் கிடையாது. நேம் பக்கத்துலேயே கோலன் சிம்பிள், அதன் பிறகு ஒரு ஸ்பேஸ், அப்புறம் பாரதி. ஸோ கேபிட்டல் பினா கேபிட்டல் பி போடுங்க. இந்த டபுள் கோட்ஸ்குள்ளே என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணும். அடுத்து ரோல் நம்பர், ரோல் ஸ்பேஸ் என்ஓ ஸ்பேஸ் கோலன் ஸ்பேஸ். ஸோ அதனால் ரோல் ஸ்பேஸ் என்ஓ ஸ்பேஸ் கோலன் ஸ்பேஸ், அதன் பிறகு தான் 14 பிரிண்ட் ஆகும். அண்ட் பேக் ஸ்லாஷ் என்னா அடுத்த லைனுக்கு போயிடும். அண்ட் மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் ஸ்பேஸ் கோலன் ஸ்பேஸ். ஸோ மார்க்ஸ் ஸ்பேஸ் கோலன் ஸ்பேஸ் கொடுத்துட்டு அதன் பிறகு தான் வந்து 100 பிரிண்ட் ஆகும். ஸோ எண்டெல் அப்படின்னா வந்து அது நெக்ஸ்ட் லைனுக்கு போயிடும். அடுத்தது சி அவுட்டில் நமக்கு என்ன இருக்குன்னா பேக் டு மெயின் இருக்குல்ல. ஸோ அந்த பியும் எம்மும் வந்து கேப்ஸில் இருக்குது. ஸோ அதே மாதிரியே நீங்கள் எழுதுங்க. ஸோ இப்படி தான் வந்து நம்ம அவுட்புட் எழுதும். ஸோ இந்த அவுட்புட்டுக்கு 5 marks, சரிங்களா? ஸோ இந்த சாப்டரில் இருக்க புக் பேக் க்வெஷ்சன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் மாத்தாச்சு. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.